அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நாங்கள் கடந்த தித்துவா புயல் ஏற்பட்ட சந்தர்ப்பத்தில் பிபிசியில் ஒளிபரப்பப்பட்ட செய்தியை பார்த்ததுக்கு பிறகு சகோதரர் அருண் எங்களை தொடர்பு கொண்டு தகவலை சொன்னார். அந்த நேரத்தில் நாங்கள் கொழும்புல இருந்து உங்களை தேடி வந்து எங்களால் முடிந்த உதவிகளை பண்ணினோம். இது எதுவுமே நாங்கள் அன்னைக்கு பண்ணினதும் சரி, இன்னைக்கு பண்ண வந்திருக்கிறதும் எங்கள் பணம் இல்லைம்மா. இதுக்கு பொதுமக்கள் எங்களுக்காக தரக்கூடிய உதவிகளை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து தர்றோம். அப்போ அந்த நேரத்தில் வரும்போதும் ரொம்ப கஷ்டப்படும். நாங்கள் அன்றைக்கி நடந்து வந்திருந்தோம். இன்றைக்கி வண்டியில் வரும்போதும் அது எவ்வளோ கஷ்டமுங்கிறத உணர்றோம். உங்கள் ஏரியாவுக்கு வர்றதுக்கு, தேடி வர்றதுக்கு, கொழும்புல இருந்து கண்டி வந்து பேராதனி ரோட்டில் இங்கே வரும்போது அது ரொம்ப சிரமமான காரியம்தான். வர்ற எங்களுக்கே இவ்வளோ சிரமம்னா வாழுகிற உங்களுக்கு எவ்வளோ சிரமங்கிறத எங்களால் உணர முடியுது. அந்த அடிப்படையில் தான் அன்னைக்கு நாங்கள் வந்த நேரத்தில் ஒரு வாக்குறுதி உங்களுக்கு தந்திருந்தோம். ඉගෙන ගන්න ළමයි 300ක් ඉන්නවා කියලා දැන් ආරංචියක් ආවා. අපේ රශ්මි මවුලිත් කතා කරුවා. ඒ ළමයින්ගේ ඉගෙනීම පැත්තෙන් පොත් ඒගොල්ලන්ගේ ඉස්කෝලේ බෑග් ටික අපි බාර අරන් ඒක කරලා දෙන්නවා. உங்க பிள்ளைகளுக்கு தேவையான ஸ்டேஷனரிஸ், பாடசாலை உபகரணங்களை கொண்டு வந்து தருவோம்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அந்த அடிப்படையில் தான் கொண்டு வந்து ஒப்படைச்சிடணுங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்கிறோம். இதுக்காக உதவி தரக்கூடிய அத்தனை சகோதரர்களும் இதை பார்த்தா மகிழ்ச்சி அடைவாங்க இன்ஷா அல்லாஹ். இறைவனுடைய அருளால எங்களுடைய மார்க்கம் காட்டியிருக்கிற வழிப்பிரகாரம் ஏழைகளுக்கு உதவ வேண்டும், கஷ்டப்பட்டவர்களுக்கு உதவ வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு கற்றுத்தந்திருக்கிறாங்க. අතවශයෙන්ම මේම අපි කරන්නට දැන් අපි අවුරුදු 3ක් තිස්සේ මේ මානව හිමිකම් සංවිධානය විසින් මේ දේ කරමින් සිටිනවා. දැන්ට 5000කටත් අධික සිසුවියන්ට අපි මේ උදව් උපකාර කරලා තිබෙනවා. ඒට මූලිකම හේතුව අපි අදහන අපි ඉස්ලාම් දහමේ අපිට මේ අධ්‍යාපනයට ඉතාමත් මුල් තැනක් ලබා දී තිබෙනවා. අපි ඉගෙන ගන්නටත් ඕනේ, ඒ වගේම අනිත් අයට උදව් කරන්නට කියලා අපේ නබි නායක සල්ලල්ලාහු අලයිහි වසල්ලම් තුමාණන් අපිට පවසා තිබෙනවා. කොයි ආකාරයටද කියලා කිව්වොත් අපි මරණයට පත් වුණාට පස්සේ ඒකට පස්සෙත් අපිට පින් ලැබෙන යහපත් ක්‍රියාවක් ලෙස දැන් අපි දෙවියන්ව අදහනවා, උපවාසය යෙදෙන ඔක්කොම දන්නවා ඔයගොල්ලෝ. ඒ වලටත් වැඩිය මේ දෙයට අපි උදව් කරොත්, ළමයෙක්ට අපි අධ්‍යාපනයට උදව් කරොත් අපිට මරණයට පස්සෙත් අපිට පින් ලැබෙනවා කියලා අපිට ඉස්ලාම් දහම කියන නිසා තමයි අපි මේ දෙක කරමින් සිටිනේ. உண்மைக்குமே ரொம்ப ரொம்ப பாராட்டு. ஏன்னா நீங்கள் கொடுத்த வாக்கு மீறாமல் இந்த எல்லைக்கு வந்து இப்போ 2 மாதம் ஆயிடுச்சு வந்து உதவி செஞ்சிட்டீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் அதுக்காக இப்போ நான் ஓடி வந்து உங்களை ஒரு வார்த்தைனால கதைக்கணும். எனக்கு எப்படின்னு இல்லை, எனக்கு எதுவும் வாங்கிறது கூட. ஆனால் எனக்கு ரொம்ப பாராட்டு உங்களுக்கு பற்றி. ரொம்ப நன்றி. அதுதான் சாமி எனக்கு அந்த எனக்கு அந்த கதைக்கணும் ஒரு வார்த்தை உங்களுக்கு நான் வந்து கதைக்கணும் ஒரு சந்தோஷத்துல தான் இந்த உண்மைக்குமே ஓடி வந்து இந்த பார்த்துக்கிறேங்க. ரொம்ப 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 சந்தோஷம். நன்றி. இதுக்கு மேலே இன்னும் எங்களுக்கு ஏன்னு இந்த பிள்ளைங்களை இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சரி செஞ்சுக்கிட்டு எங்களால் முடிஞ்சதை நாங்கள் கண்டிப்பாக. ரொம்ப நன்றி உங்களுக்கும், நாங்கள் கூப்பிட்டு முடிய நீங்கள் வந்ததுக்கு. நன்றி சொல்லணும். அது பிரச்சனை இல்லை, நன்றி எல்லாம் தேவையில்லம்மா. நீங்கள் படித்தாலே போதும், நல்லபடியாக படித்து முன்னேறுங்க, அது போதும். சரியா? கடவுள் உங்களுக்கு அருள் புரியட்டும். நாங்கள் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். உங்களுடைய வாழ்வு சிறப்பாக அமையணும், நல்ல நெறிகளோடு அமையணும், நல்ல பாதையில் நீங்கள் அத்தனை பேரும் பயணிக்கணும், பெரிய ஆட்களாக வரணும் சமூகத்தில். அதுக்கு நாங்கள் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். சரியா? මේ මොහොතේදී ඔබ සිහිපත් කරගන්නට ඕන කරුණක් තියෙනවා. ඔබට මේ කාල සීමාව තුළ නොයෙකුත් ආකාරයෙන් දේවල් ලැබුණා. ලැබෙනකොට ඔබලාට සතුටක් ඇති වෙනවා නේද? දැන් මේ අයට සතුට තියෙන්නේ ලබලා නෙවෙයි දීලා නේද? එතකොට බලන්නකො සතුට කොහොමද ලබලත් කට්ටියක් සතුටු වෙනවා, තව පිරිසක් දීලා සතුටු වෙනවා නේද? එතකොට මේ දැන් ඒ දීලා සතුටු වෙන්න පුළුවන් කොහොමද? හොඳට දේවල් සකස් කරලා දුන්නොත් තමයි සතුටු වෙන්න පුළුවන්. දැන් මේ අය දෙන ඒවා මේ ඔයාලට ප්‍රයෝජනයක් නැත්තම්, වැඩක් නැත්තම් මෙතන ඉඳන්ම සමහරක් වෙලාවට දෝෂාරෝපණය කරගෙන යන්න ඉඩ තියෙනවා. නමුත් මේ අය ඊටාම පිළිවෙලට සකස් කරලා මේ ඊටාම වටිනා ආකාරයෙන් දුවදරුවන්ට අවශ්‍ය උපකරණ සකස් කරලා තියෙනවා. එතකොට ඔබලාට සතුට ඇති වෙනවා, ලබන අයටත් සතුට ඇති වෙනවා, එය දෙන අයටත් සතුටක් ඇති වෙනවා. ඒ නිසා ඔබලගේ ජීවිතේත් පුරුදු වෙන්න පුළුවන් හැම මොහොතකම තව කෙනෙකුට දෙයක් ලබලා දීලා සතුටු වෙන්න. මොකද දැන් ඔබලාට දැනෙන සතුට දැනෙනවනේ මේ අපිට අසරණ වුණාම, අපිට දෙයක් නැති වුණාම දේවල් ලැබෙනකොට කොච්චර සතුටක් ඇති වෙනවද? එතකොට ඒ වගේ ඔබලාට පුළුවන් හැකි අවස්ථාවන් වල තව කෙනෙකුට දෙයක් දීලා සතුටු වෙන්න. එතකොට ඒ සතුට තමයි මේ අය භුක්ති විඳින්නේ අද.
ඔබලාට යමක් දීලා ඒ සතුට තමයි භුක්ති විඳින්නේ. ඒ නිසා ඔබලත් මේ දේවල් අරගෙන දුවදරුවෝ අධ්‍යාපන කටයුතු සාර්ථක කරගන්න කටයුතු කරන්නට කියන කාරණේ මේ මොහොත තුළ සිහිපත් කරනවා. ඒ අනුව මේ සඳහා උදව් උපකාර කරන්නට යෙදුණු ඒ සංවිධානයේ තරුණ පිරිස ඒ වගේම මේ ස්ථානට පැමුණු ඒ වගේම මේ ස්ථානට සහ සම්බන්ධ නොවුණු පිරිසකුත් මේ සඳහා උදව් උපකාර කරන්නට ඇති. ඒ සියලු දෙනාටම කෘතවේදී වෙනවා. මේ දුවා දරුවෝ වෙනුවෙන් මේ කරපු සත්කාරය පිළිබඳව ඔබ සියලු දෙනාටම නැවත නැවතත් ස්තුතිවන්ත වෙනවා.